ஹாய் கைஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது லீவிஸ் ஜீன்ஸு ஒரிஜினல் பிராண்டட் ஒரிஜினல் லீவிஸ் ஜீன்ஸு. இதோட ப்ரைஸ் முதற்கொண்டு டேக்ல எல்லாமே மென்ஷன் ஆகிருக்கும். ஒரிஜினல் லீவிஸ் இதோட ப்ரைஸ் நம்ம கோட் பண்ணுறது 1300 rupees மட்டும். 1300 rupeesக்கு லீவிஸ் ஒரிஜினல் ஜீன். இதில் கலர் வெரைட்டி பார்த்தீங்கன்னா இந்த கலரில் ஒன்று இருக்கும். ஓகே, இந்த கலரில் இருக்கு. அண்ட் தென் இந்த கலரில் இருக்கு. ஓகே, இந்த ரெண்டு கலர்ஸ் வந்துடும் லீவிஸ்ல. தென் அர்மானி எக்ஸ்சேஞ்சோடைய ப்ரைஸஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா 7600 rupees. டேரெக்டாக நீங்கள் கியூஆர் ஸ்கேன் பண்ணீங்கன்னா டேரெக்டாக வெப்சைட்குள்ளே போகும். இதோட ப்ரைஸ் 7600 rupees. 1300 rupeesக்கு நான் கொடுக்குறேன். அர்மானி எக்ஸ்சேஞ்ச் ஒரிஜினல் பிராண்டட். ஓகே, bye guys.